நாங்க எது ஸ்டார்ட் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா, ஈசானியத்து மூலையிலேருந்து தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ கலவை வந்து பார்த்தீங்கன்னா, ஈசானியத்து மூலையிலேருந்து தான் நாங்க வந்து போட்டோம் வாட்டர் டேங்க்குக்கு. ஸோ வாட்டர் டேங்க்கு வந்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி மார்க்கிங் வந்து பண்ணி வச்சிடணும். அந்த கால் செங்கல் எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, பிசிசி வந்து எந்த அளவுக்கு வந்து போடணும், எந்த ஹைட்டில் போடணுக்காக வந்து நம்மளுக்கு ஒரு அடையாளமாக வந்து வச்சுருக்காங்க. இந்த பிசிசி போடுறதுக்கு தேவையான ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 மேசன், 2 கொத்தனார், அப்புறமா வந்து 2 மேல் ஹெல்ப்பர்.